Hi friends, welcome to my own world. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்னைக்கு நம்ம இதை பற்றி பார்க்க போகலாம் அப்படின்னா ஒரு மிக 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 அற்புதமான ஒரு மூலிகை இந்த கற்பூரவள்ளி. ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். 100 கிராம் கற்பூரவள்ளியில் 4.3 கிராம்ஸ் கொலஸ்ட்ரால், அதாவது கொழுப்பு சத்து இருக்குது. 25 மில்லிகிராம் சோடியம் இருக்குது. 1260 மில்லிகிராம் பொட்டாசியம் இருக்குது. 69 கிராம்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு 9 கிராம்ஸ் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. சரிங்களா? மேலும் இதில் விட்டமின் ஏ வந்து 34% இருக்குது. கால்சியம் 159% இருக்குது. விட்டமின் சி 3% இருக்குது. அயன் வந்து 204% இருக்குது. விட்டமின் பி 650% இருக்குது. மெக்னீஷியம் 67% இருக்குது. ஸோ இது இத்தனை மகத்துவ பயன்கள் உள்ளவை. சரிங்களா? இந்த கற்பூரவள்ளி இலைகளை வந்து ஒருத்தர் தொடர்ந்து ஒரு டெய்லி சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அவங்க பாடியில் கூடும். இந்த கற்பூரவள்ளியில் நிறைய பேர் அதிகமாக எடுக்காத விட்டமின் கே வந்து இதில் நிறைய இருக்குது. சரிங்களா? இந்த விட்டமின் கே சத்தானது இதயத்துக்கு ரொம்ப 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 ஆரோக்கியத்தை தரக்கூடியது, இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, போன்ஸ் வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப உதவும். ஸோ பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே வந்து கொடுக்கலாம் இதை. ரீசெண்டாக இப்போது ஒரு ரிசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, 1 கிராம் கற்பூரவள்ளியில் ஒரு ஆப்பிளை விட 42 மடங்கு அதிகமாக இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஆன விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதால் என்ன ஆகுதுன்னா, ஃப்ரீ ரேடிக்கல்ஸோட தாக்கத்திலிருந்து நல்ல ஒரு பாதுகாப்பு தந்து வயசான தோற்றத்தை நமக்கு தடுக்கும். சரிங்களா? பல்வேறு ஸ்கின் டிசீஸையும் வந்து இது எதிர்க்கும். ப்ளஸ் கற்பூரவள்ளி இலைகளை வந்து டயட்ரி ஃபைபர் எல்லாருமா இருக்குது. சரிங்களா? இந்த இலைகளை டெய்லி சாப்பிட்டு வந்தோன்னா உடலில் நமக்கு உள்ள கொலஸ்ட்ரால் அளவு வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருக்க உதவும். இந்த இலைகளை பச்சையாகவே வாயில் போட்டு மென்று தின்றது ரொம்ப நல்லது. ஹை பிபி உள்ளவங்க வந்து இந்த இலைகளை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? பிபி வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கும். நெஞ்சு சளியிலேருந்து கற்பூரவள்ளி ஒரு சூப்பரான ஒரு விடுதலை தரக்கூடிய ஒரு மூலிகை இலை. சரிங்களா? விரைவில் ரொம்ப அழகாக ஒரு நிவாரணம் நமக்கு அளிக்கும். அதுக்கு 1 டம்ளர் ஜூஸ், அதாவது இந்த கற்பூரவள்ளி ஜூஸ் அல்லது வெதுவெதுப்பான நீரில் ஒரு 3 துளி கற்பூரவள்ளி எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அந்த எண்ணெயை சேர்த்து கலந்து குடித்தா எத்தனை நாளைக்கு, 4லிருந்து 5 நாட்கள் தொடர்ந்து இதை குடித்தா நல்ல பலன் கிடைக்கும். இந்த இலைகளில் வந்து மெக்னீஷியம் மற்றும் கால்சியம் அதிகமாக உள்ளது. ஸோ என்ன பண்ணணும்னா, இது எலும்பு மெட்டபாலிசத்துக்கு மிக முக்கியமான ஒரு பொருள். ஸோ அஜீரண கோளாறையும் தடுக்கும். இது பித்த நீர் வந்து இருக்குது இல்லைங்களா, அந்த பித்த நீரின் உற்பத்தியை தூண்டிட்டு உணவுகள் வந்து நமக்கு எளிதாக செரிமானம் பண்ணக்கூடிய ஒரு சக்தியை நமக்கு கொடுக்கும். ஸோ ஈஸி டு டைஜஸ்ட். நம்ம வந்து டெய்லியுமே ஒரு 2 சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் உடம்புக்கும் அவ்வளோ நல்லது, சளியும் சேராது, கோல்டு காஃபு வறட்டு இருமல் கூட இதுக்கு வராது. இதில் அத்தனை மேன்மையான குணங்கள். அவ்வளோ ஏங்க, நம்ம வந்து இப்போத்தி மாடர்ன் வேர்ல்டில் வந்து பீஸாஸ் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த பீஸாஸில் வந்து சாப்பிடும்போது மேலே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக பச்சை கலரில் ஒரு இலையை கட் பண்ணி போட்டிருப்பாங்க. அது இலை தான். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிச்சயமாகவே இந்த கற்பூரவள்ளி இலை தான். இந்த கற்பூரவள்ளியை நீங்கள் தொட்டுட்டு அதை ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட உங்கள் கையை அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இது அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு நறுமணம் தரக்கூடிய ஒரு பொருள். சரிங்களா? ஸோ இதை வந்து எல்லாருமே கட்டாயமாக வளர்க்கலாம். ஒரு சின்ன செடி அழகாக ஒரே ஒரு இது காம்பு மட்டும் பிச்சு நம்ம வச்சு வளர்த்தோம் அப்படின்னா ஈஸியாக வளர்ந்துடும். ஸோ இது வந்து ஒரு ஷ்ரப் டைப்பு. ப்ளஸ் இது எப்பேற்பட்ட ஒரு சளியையும் போக்க வல்லது. இது இந்த துளசி இதெல்லாம் ஸோ இயற்கையாகவே நம்ம நாட்டில் நிறைய விளையக்கூடிய ஒரு பொருள் தான் இது. இயற்கை தந்த பெரிய ஒரு பொக்கிஷம். சரிங்களா? ஸோ இந்த இயற்கையான திங்ஸையே நம்ம வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து நீண்ட ஆயுள் கட்டாயம் உண்டு. ஹெல்தியான ஒரு ஸ்கின்னும் கிடைக்கும், ஹெல்தியான லைஃப்பும் நமக்கு அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். இதை தயவு செஞ்சு எல்லாருக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அறிமுகப்படுத்துங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.